Sindhu Nagar at Gautam Nagar 5th Cross Extension Premium Villa Plots. Book today. Call 9513010900. Namaskara VTV Suddigalakke nimellarigu swagata suswagata. Snehitare, one professional online news channel of KJF andre adu VTV News matrane. Maridre channel anna subscribe maadkoli. Subscribe maadkondu ella suddigalanna instant aagi update aagiri. ನಮ್ಮ ಫೇಸ್ಬುಕ್, ವಾಟ್ಸಪ್, ಟ್ವಿಟರ್ ಹಾಗೂ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ನ ಲಿಂಕನ್ನು ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನಲ್ಲಿ ನೀಡಿದ್ವಿ. ಕ್ಲಿಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಫಾಲೋ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ ಕೆಜಿಎಫ್ನ ಎಲ್ಲ ಸುದ್ದಿ ಬಗ್ಗೆ. ಇವತ್ತಿನ ಸುದ್ದಿ ನೋಡೋಣ. ಗಾಡ್ರೇಜ್ ಇನ್ಸ್ಪೈರ್ ಹಬ್ ಅಟ್ ಪ್ರಸಾದ್ ಹೋಮ್ ಟ್ರೆಂಡ್ಸ್ ಗೀತಾ ರೋಡ್. One stop solution for your neuro and holistic problems. Dr. J. Mariyadas, near Municipal Ground, First Cross Road. Karthik Bhaktwachalam, JDS na member, ibra jote ward number 27 na councillor ada Praveen, 34 na councillor ada Venu Gopal, JDS na leaders ada Gopalanna hago JDS na leaders ella seri press meet. Ee press meet karana MLA ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಅವರು ಡಿಸಿಸಿ ಬ್ಯಾಂಕ್ ಇಂದ 5 ಕೋಟಿ ಲೋನ್ ಪಡೆದಿದ್ದಾರೆ. ದಿಸ್ ಇಸ್ ಅಗೇನ್ಸ್ಟ್ ಟು ರೂಲ್ ಆಫ್ ಬ್ಯಾಂಕಿಂಗ್ ಅಂತ ತಿಳಿಸಿದ್ದಾರೆ. ಡೈರೆಕ್ಟರ್ ಆಗಿ ಇರೋವರು ಲೋನ್ ಪಡೆಯೋಕ್ಕೆ ಆಗಲ್ಲ, ಯಾವ ಒಂದು ಕೋಆಪರೇಟಿವ್ ಸೊಸೈಟಿ ಆಗಲಿ ಬ್ಯಾಂಕ್ ಆಗಲಿ ಅಂತ ತಿಳಿಸಿದ್ದಾರೆ ಕಾರ್ತಿಕ್ ಭಕ್ತೋಚಲಂ. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಅಮೃತ ಸಿಟಿ ಯೋಜನೆಯಲ್ಲಿ ಮಾತ್ರನೇ ಕೆಜಿಎಫ್ ಅಲ್ಲಿ ಕೆಲಸಗಳು ನಡೀತಾ ಇದೆ, ಅದನ್ನ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ MLA ಅವರು. ಅವರೇ ಖುದ್ದಾಗಿ ಯಾವ ಒಂದು ಕೆಲಸನೂ ಇನ್ನ ಪ್ರಾರಂಭ ಮಾಡಿಲ್ಲ. ಎಲ್ಲ ಮುಂದೆ ರಿಲೀಸ್ ಆಗಿರುವ ಅಮೃತ ಸಿಟಿ ಯೋಜನೆಯಲ್ಲೇ ಸಿಟಿಯಲ್ಲಿ ಕೆಲಸ ನಡೀತಾ ಇದೆ ಅಂತಲೂ ಹೇಳಿದ್ದಾರೆ ಕಾರ್ತಿಕ್ ಅವರು. ಇದು ಕಾರ್ತಿಕ್ ಭಕ್ತೋಚಲಂ ಅವರ ನೇತೃತ್ವದಲ್ಲಿ 2 ಕೌನ್ಸಿಲರ್ಸ್, JDS ಕೌನ್ಸಿಲರ್ಸ್ ಭಾಗವಹಿಸಿದ್ರು ಪ್ರೆಸ್ ಮೀಟ್. ಯುವಕರಾದ ಶೇಖ್ ಅಹಮದ್ಗೆ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಕೋಲಾರ್ ಡಿಸ್ಟಿಕ್ ಮೈನಾರಿಟಿ ಜನರಲ್ ಸೆಕ್ರೆಟರಿ ಆಗಿ ನಿಯಮನ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇದಕ್ಕೋಸ್ಕರ ಗಾಂಧಿ ಸ್ಟ್ಯಾಚ್ಯೂಗೆ ಮಾಲೆ ಅರ್ಪಿಸಿ ಅವರಿಗೆ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ತಿಳಿಸಿದ್ರು 4th ಬ್ಲಾಕ್ನ ಎಲ್ಲ ಯುವಕರು. ಇವರ ಜೊತೆ ಕಾಂಗ್ರೆಸ್ ಲೀಡರ್ ಆದ ಜಾನ್ ಅವರು ಪಾಲ್ಗೊಂಡಿದ್ರು. ಶೇಖ್ ಅಹಮದ್ ಅವರು ನಮ್ಮ ಹತ್ರ ಹೇಳುವಾಗ, ಇದಕ್ಕೋಸ್ಕರ ಎಲ್ಲ ಕಾಂಗ್ರೆಸ್ ಲೀಡರ್ಸ್ಗೆ, ಎಸ್ಪೆಷಲಿ ಟು ರಮೇಶ್ ಜೈನ್, ಎಕ್ಸ್ CMC ನ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್, ಜನರಲ್ ಸೆಕ್ರೆಟರಿ ಆಫ್ KPCC ಕಾರ್ತಿಕ್, GS ಕಾರ್ತಿಕ್ ಅವ್ರಿಗೆ ಧನ್ಯವಾದಗಳು ಅಂತ ತಿಳಿಸಿದ್ದಾರೆ ಶೇಖ್ ಅಹಮದ್ ಅವರು. ಅವರಿಗೆ ಇವತ್ತು ಶುಭಾಶಯಗಳು ಹೇಳುವ ಕಾರ್ಯಕ್ರಮ ನಡೆದಿತ್ತು ಗಾಂಧಿ ಸರ್ಕಲ್ ಅಲ್ಲಿ. ಕೃಷ್ಣಗರಿ ಲೇನ್ ಅಲ್ಲಿ ಆ ಏರಿಯಾ ಸೇರಿದವರೆಲ್ಲ ಸೇರಿ ಪೂಜೆ ಮಾಡ್ತಾ ಇರುವಾಗ ಅಗರಬತ್ತಿ ಹಂಚಿದ ಮೇಲೆ ಆ ಹೊಗೆಯಿಂದ ಜೇನು ಹುಳುಗಳು, ಹನಿ ಬೀಸ್, ಸುಮಾರು 35 ಜನರನ್ನ ಕಚ್ಚಿ ಗವರ್ಮೆಂಟ್ ಜನರಲ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಅಲ್ಲಿ ಅಡ್ಮಿಟ್ ಆಗಿದ್ದಾರೆ. ಒಬ್ಬರು ಇನ್ನ ಸ್ವಲ್ಪ ಸೀರಿಯಸ್ ಗಾಯ ಆಗಿರೋದ್ರಿಂದ ಅವ್ರನ್ನ ಕೋಲಾರ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ಗೆ ಶಿಫ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇದು ಕೃಷ್ಣಗಿರಿ ಲೇನ್, ನೆಕ್ಸ್ಟ್ ಪಂಡಾರ್ ಲೇನ್ ಅಲ್ಲಿ ನಡೆದಿರುವ ಜೇನು ಹುಳು ಹನಿ ಬೀಸ್ ಕಚ್ಚಿರುವ ಸಂಭವ. ಸರಿಯಾಗಿ ಮಧ್ಯಾಹ್ನ 1 ಗಂಟೆಯಲ್ಲಿ ಕೃಷ್ಣಗಿರಿ ಲೇನಲ್ಲಿ 35 ಜನರಿಗೆ ಗಾಯ. ಫಸ್ಟ್ ಕ್ರಾಸ್ ರೋಡ್ ಮುನ್ಸಿಪಲ್ ಗ್ರೌಂಡ್ ಹತ್ರ ಫೈರ್ ಆಕ್ಸಿಡೆಂಟ್, ಕಾರಣ ವಿಚಾರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಫೈರ್ ಟೀಮ್ ಎಲ್ಲ ಬಂದು ಇಮಿಡಿಯೇಟ್ ಆಗಿ ಫೈರ್ ಇಂಜಿನ್ ಜೊತೆ ಅದನ್ನ ಬೆಂಕಿಯನ್ನ, ಸುಡ್ತಾ ಇರುವ ಬೆಂಕಿಯನ್ನ ಹಾರ್ಸಕ್ಕೆ ಭಾರಿ ಹೆಚ್ಚಿನ ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇದು ಫಸ್ಟ್ ಕ್ರಾಸ್ ರೋಡ್ ಅಲ್ಲಿ ನಿಯರ್ ಮುನ್ಸಿಪಲ್ ಗ್ರೌಂಡ್ ಅಲ್ಲಿ ನಡೆದಿರುವ ಫೈರ್ ಆಕ್ಸಿಡೆಂಟ್ ಟು ಅ ಸ್ಮಾಲ್ ಸ್ಕೇಲ್ ಇಂಡಸ್ಟ್ರಿ ಅಂತ ಕೇಳಿ ಬರ್ತಾ ಇದೆ. ಇನ್ನ ಕಾರಣ ಏನು ಅಂತ ಇನ್ವೆಸ್ಟಿಗೇಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. MLA ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಅವರ ಮನೆಯಲ್ಲಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಕ್ಷದ ಎಲ್ಲ ಲೀಡರ್ಸ್ ಕೌನ್ಸಿಲರ್ಸ್ ಎಲ್ಲ ಸೇರಿ ಪ್ರೆಸ್ ಮೀಟ್ ಅನ್ನ ನೀಡಿದ್ದಾರೆ. ಕಾರಣ ಎಸ್ ರಾಜೇಂದ್ರನ್, ಎಕ್ಸ್ MLA ಅಂಡ್ ನ್ಯಾಷನಲ್ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಆಫ್ ರಿಪಬ್ಲಿಕನ್ ಪಾರ್ಟಿ, ಇಸ್ ಅ ಕೌನ್ಸಿಲರ್ ಆಫ್ ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 15 ST ವಾರ್ಡ್ ನ ಕೌನ್ಸಿಲರ್ ಅವರು. ಎರಡು ದಿನಕ್ಕೆ ಮುಂಚೆ ಪ್ರೆಸ್ ಮೀಟ್ ನೀಡುವಾಗ ಅವರು ಹೇಳಿದ್ದು MLA ಇಸ್ ನಾಟ್ ಫಿಟ್ ಟು ಬಿ ಎನ್ MLA ಅಂತ ಅವರು ಹೇಳಿದ್ದಕ್ಕೆ ಪ್ರೆಸ್ ಮೀಟ್ ಅನ್ನ ಕಂಡಕ್ಟ್ ಮಾಡಿದ್ದು. ಎಕ್ಸ್ಕ್ಲೂಸಿವ್ ವಿಡಿಯೋ ಓನ್ಲಿ ಬೈ VTV ನ್ಯೂಸ್. ನೋಡೋಣ. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு JDS சார்பாக நாங்கள் கூப்பிட்டு இருக்கிற ப்ரெஸ் மீட்டுக்கு நீங்கள் எல்லாருக்கும் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு 2 முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணுன்றதுக்காக உங்களை எல்லாருமே கூப்பிட்டுருக்கோம். ஒன்று,
இந்த டிசிசி பேங்க்ல நடக்கிற மிஸ்மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ் பத்தி, இன்னொன்று கேஜிஎஃப் உடைய ஸ்வச்ச பாரத் சிச்சுவேஷனை பத்தி பேசுவோம். இந்த டிசிசி பேங்க் பத்தி பேசும்போது நீங்க இன்னைக்கு கேஜிஎஃப் எம்எல்ஏ சூப்பர்ஸ்டார் சசிதருடைய ஃபேஸ்புக் பேஜ் போய் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேஸ்புக் பேஜில் பாதி போஸ்ட் வந்து இன் மை கெப்பாசிட்டி அஸ் அ டிசிசி பேங்க் டைரக்டர் தான் போடுறாங்க. அவங்க எம்எல்ஏ கெப்பாசிட்டியில் பண்ணுறதை விட டிசிசி பேங்க் டைரக்டர் கெப்பாசிட்டியில் பண்ணுற வேலைகளை தான் அவங்க போட்டுகிட்டே இருக்குது. ஸோ இந்த டிசிசி பேங்க் டைரக்டராக வந்து அவங்க எந்த பொசிஷனில் இருக்காங்கன்னா, ஒரு எலெக்டட் டைரக்டர் இல்லாமல் அவங்க வந்து ஒரு நாமினேட்டட் டைரக்டராக தான் இருக்கிறாங்க. ஒரு நாமினேட்டட் டைரக்டர் வந்து டிசிசி பேங்கோ இல்லை ஏதாவது ஒரு பேங்க்லையோ டே டு டே ஃபங்க்ஷனிங்கில் வந்து இன்வால்வ் ஆகவே கூடாது. அவங்க வந்து அந்த ஓவர் சைட்டை வந்து, அதாவது பேங்க்கை அவங்க வேல்யூ கரெக்டாக பண்ணுதான்ற ஓவர் சைட்டை தான் பண்ணுமே தவிர டே டு டே ஆப்ரேஷன்ஸில் இன்வால்வ் ஆகவே கூடாது. பட் அவங்க 4 வருஷம் 5 வருஷமாக இதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக டே டு டே ஆப்ரேஷன்ஸில் இன்வால்வ் ஆகிட்டுருக்காங்க. பட் இதை கூட நம்ம விட்டுடலாம். பட் இதை விட பெரிய சட்டத்துக்கு பொறுமான வேலைகள் நிறைய ஆகிட்டு இருக்குது. அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்து கூப்பிட்டேன். ஒரு பேங்க்கில் டைரக்டராக இருக்கிறவங்க அந்த பேங்க்கில் வந்து ஒரு லோன் வாங்கவே கூடாது. இது வந்து பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் 1949 சட்டத்து பிரகாரம் செக்ஷன் 20 என்ன சொல்லுதுன்னா, ஒரு பேங்க்ல நீ டைரக்டரா இருந்தனா அந்த பேங்க்லேருந்து நீயோ இல்லை உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கிற கம்பெனியோ யாருமே லோன் வாங்கக்கூடாதுன்றது இது வந்து 1949 எழுதப்பட்ட சட்டம். ஒரு சர்க்குலரை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த சர்க்குலரில் ஆர்பிஐ என்ன சொல்லுதுன்னா, பேங்க் டைரக்டர்ஸ்க்கு அந்த பேங்க் அந்த சம்மந்தப்பட்ட பேங்க் வந்து எந்த காரணத்துக்கு வந்தோ லோன் கொடுக்கவே கூடாது அப்படின்றத திருப்பி எம்பசைஸ் பண்ணிக்கிறாங்க. டிசிசி பேங்க்ல, டிசிசி பேங்க் வந்து வெறும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ஓவர் சைட்ல மட்டும் இல்லை ஆர்பிஐ ஓவர் சைட்லையும் இருக்குது. எல்லா பேங்க்குமே வந்து பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்டுக்கு சம்மந்தப்பட்டது. ஸோ அதே மாதிரி டிசிசி பேங்க்ல டைரக்டராக இருக்கிறவங்க எந்த லோனும் டிசிசி பேங்க்ல வாங்கக்கூடாது. இப்படி ஒரு சிச்சுவேஷன் இருக்கும்போது கேஜிஎஃப் எம்எல்ஏ ரூபகலா சசிதர் டிசிசி பேங்க்ல டைரக்டராக இருந்துக்கிட்டு 5 கோடி ரூபாய் 5 crore rupees லோன் வாங்கிக்கிறாங்க. ஒரு டைரக்டருக்கு 1 ரூபாய் கூட லோன் கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது டிசிசி பேங்க் டைரக்டரா இருந்துக்குன்னு அதே டிசிசி பேங்க்ல, அதாவது கோலார் சிக்மலாப்பூர் டிசிசி பேங்க்ல ஸ்ரீமதி ரூபகலா சசி ஆஃப் த பிரஸ்டீஜியஸ் கோலார் கோல்ட் ஃபீல்ட்ஸ் கான்ஸ்டிடியூன்சி 5 crore rupees லோன் வாங்கிக்கிறாங்க. இது வந்து பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் பிரகாரமும் தப்பு, இது வந்து ஆர்பிஐ சர்க்குலர் பிரகாரமும் தப்பு. இப்போ இந்த ஒரு டைரக்ட் பொசிஷனை வச்சு நீங்க எல்லாருக்கிட்டையும் போய் சொல்றாங்க, என் தாய்மார்கோ என் அக்கா மார்கோ நீங்க எல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அதனால உங்களுக்கு சப்சிடியில லோன் கொடுக்குறாங்க. ஆனரபிள் எம்எல்ஏ ரூபகலா சசிதர் அவங்க வந்து ஒரு கோட்டி 8 கோடிக்கு சொத்து கட்டியிருக்கிறாங்க. டாட்டர் ஆஃப் டைம் எம்பி அவங்களுக்கு இந்த சப்சிடி லோன் வாங்கறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு கட்டாயம் இருக்குதா? டிசிசி பேங்க்ல வந்து நாங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணுன்ற ஒரு கான்செப்ட வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் வந்து சப்சிடி லோன் கொடுக்குறன்ற கான்செப்ட்ல இருக்கிறாங்க. ஆனா இந்த எம்எல்ஏ டைரக்டர் இன் டிசிசி பேங்க் 5 crore rupees அதே பேங்க்ல வாங்கியிருக்காங்க, இது எந்த விதத்துல ஒரு கரெக்டான செயலாகும்? இந்த செயல் கரெக்டா தப்பான்னு க்வெஸ்சன் பண்ண வேண்டியது வந்து நாமினேட்டட் டைரக்டர். அதாவது ஒரு பேங்க்ல டைரக்டர் வந்தாங்கிறப்போ யாருக்கு லோன் கொடுத்துக்கிறீங்களோ இந்த லோனை கட்டுறாங்களா இல்லையா, இந்த லோனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன கேட்க வேண்டியதே டைரக்டர். இவங்களே அந்த டைரக்டர் போஸ்ட்ல உட்காந்துக்குன்னு இவங்க வாங்க லோன் இவங்க எப்படி கேட்பாங்க? பிரான்ச் பிலாங்கிங் டு தி கோலார் சிக்மலாப்பூர் ஏரியா. இப்ப இந்த 5 கோடியில வந்து இதே அஃபிடவிட்ல கேட்கிறாங்க, வாட் இஸ் தி நேச்சர் ஆஃப் தி லோன், வாட் இஸ் தி கரண்ட் அவுட்ஸ்டாண்டிங். அவங்க பிளாங்க் விட்டுருக்காங்க. அவங்க ஜஸ்ட் எனக்கு 5 கோடி ரூபாய் லோனு நான் டிசிசி சிந்தாமணி பிரான்ச்ல வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சப்சிடி லோனா இல்லை செக்யூர்ட் லோனா அன்செக்யூர்ட் லோனா, பர்பஸ் ஆஃப் லோன் என்னன்னு இதில் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணல. இதில் கேட்குறாங்க வாட் இஸ் தி நேச்சர் ஆஃப் லோனு கேட்டாலும் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணல. அவங்க ஸ்பெசிஃபை பண்ணாததே ப்ரைமா பேசி எங்களுக்கு தெரிய வர்றது என்னன்னா, திஸ் ஷுட் பி அ சப்சிடி லோன் ஆர் எனி அதர் லோன் விச் இஸ் டேக்கன் அண்டர் which is taken without following the due process.
இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஸ்ரீமதி ரூபகலா சசிதர் ஆன்ரபிள் எம்எல்ஏ வந்து கிளாரிஃபை பண்ணும். வாட் இஸ் திஸ் லோன்? இந்த லோன் வந்து அவங்க டிசிசி பேங்க் டைரக்டர் இருக்கும்போது எடுத்தாங்களா? அப்படி இவங்க அந்த லோன் கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஷீ மஸ்ட் ரிசைன் ஃப்ரம் தி பொசிஷன் ஆஃப் தி டிசிசி பேங்க் டைரக்டர்ஷிப் வித் இமீடியட் எஃபெக்ட், பிகாஸ் திஸ் இஸ் அ கிளியர் கேஸ் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால், உங்களுக்கு தாக்கத் இருந்தால், நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் எடுத்து நீங்கள் சேர்மன் உட்காந்து டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பண்ணுங்க. இல்லை சேர்மன் ஆகிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, எனக்கு கெப்பாசிட்டி இல்லை, அவங்க தாக்கத் இல்லை அப்படின்னா டிசிசி பேங்க் போஸ்ட் வந்து இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கின்னு ரிசைன் பண்ணிட்டு எம்எல்ஏவா என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றது ஒன்றே ஒன்று தான், இன் யுவர் கெப்பாசிட்டி ஆஸ் எம்எல்ஏ நாட் அ சிங்கிள் டெவலப்மெண்டல் ஒர்க் ஹஸ் பின் டன். அம்ரூத் சிட்டிலையோ ஆர் வாட் எவர் வாஸ் அலாட்டட் பிஃபோர் யுவர் டென்யூர் அஸ் எம்எல்ஏ, அதோட இம்ப்ளிமெண்டேஷனை போய் நீங்கள் உங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷனில் சூப்பர்வைஸ் பண்ணுறீங்க, அதில் தப்பே இல்லை. இன்றைக்கி ஆகிட்டு இருக்கிற ரோட் வைடனிங் ஒர்க்ஸ் ஆகட்டும், அம்ரூத்தில் கட்டிட்டு இருக்கிற ட்ரைனேஜஸ் அண்ட் அதர் ஹவுசிங் சிஸ்டம் அண்ட் போர்வெல்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து தானே கவர்மெண்ட் கொடுக்குறது, அதை நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷனில் போய் இது பண்ணும், இன்ஸ்பெக்ட் பண்ணும். லெஜிஸ்லேட்டிவ் பொசிஷனில் நீங்கள் அசம்பிளியில் நின்று கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு வேலை இந்த கேஜப் நடந்துருக்குதான்? உங்களுடைய இன்ஸ்பெக்டிவ் பொசிஷனில் கூட நீங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கிறீங்க. அம்ரூத் சிட்டி ப்ராஜெக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது முனிசிபாலிட்டி அண்ட் தி வாட்டர் போர்டு. கேஜிஎஃப் முனிசிபாலிட்டிக்கும் வாட்டர் போர்டுக்கும் எந்த ஒரு கோஆர்டினேஷனுமே இல்லை. அந்த கோஆர்டினேஷன் இல்லாததுனால தான் 3 வருஷமாக ரோடு நல்லா இந்த கெப்பாசிட்டியில் இருக்குது. இதுலேயும் எம்எல்ஏ ஹஸ் ஃபெயில்ட் டெரிபிள். ஸோ அதனால் நான் சொல்கிறது என்ன, ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, டிசிசி பேங்க் பொசிஷனில் இருக்கிற இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு உங்களுடைய பதிலை கொடுங்க. உங்களால் முடியலன்னா ரிசைன் பண்ணுங்க. பீப்புள் ஹவ் எலெக்டட் யூ அஸ் தி எம்எல்ஏ ஃபார் 5 இயர்ஸ், 2 வருஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் இந்த 3 இயர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி ஏதாவது டெவலப்மெண்ட் கேஜிஎஃப்க்கு கொடுங்க. ஷேக் அகமத் கோலார் டிஸ்ட்ரிக்ட் மைனர் கோஆர்டினேட்டர் செலக்டாக இருக்கார். அவருக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க நம்ம கோலார் டிஸ்ட்ரிக்ட்டு. நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அதற்கு ஹார்ட்ஃபுல் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறேன். நம்ம சப்போர்ட்டெல்லாம் அவருக்கு இருக்குது. இன்னும் நம்ம கேஜிஎஃப் டெவலப் பண்ணுறதுக்குன்னா நான் நம்ம போஸ்ட் பண்ண போட முடியுமோ எல்லாம் போட்டு நம்ம ஒன்றும் சப்போர்ட் பண்ணணும். ஆல் டுகெதர் இன்னைக்கு மைனாரிட்டி சேர்மன் ஹமாரா ஷேக் அகமத் கோலார் டிஸ்ட்ரிக்ட் மேம் மைன் ரமேஷ் பாய்க்கும் கார்த்திக் பாய்க்கோ பி சேர்மன் ஆஸ்திரேலியா பூத் அகமத் பாய்க்கும் சேர்மன் மேன கோலார் டிஸ்ட்ரிக்ட். ಶ್ರೀಮತಿ ರೂಪಾ ಮೇಡಮ್ ಅವರು ಜೀರೋ ಅನ್ಪೀಟ್ ಹಂಗಂತ ಕೆಜೆಪ್ ಆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ಗೆ ಹೊಸದಾಗಿ 8 ಕೋಟಿ ರೂಪಾಯಿ ಅನುದಾನ ತಗೊಂಡಿದ್ದಾರೆ. ಅದಕ್ಕೆ ಅವರು ಜೀರೋ. ಫಸ್ಟ್ ಗ್ರೇಡ್ ಕಾಲೇಜ್ 6 ಕೋಟಿಗೆ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗಿದೆ, ಅದು ಮಾಡಿರೋದಕ್ಕೆ ಅವ್ರು ಜೀರೋ. 10 ಕ್ರೋರ್ಸ್ಗೆ ಮಿನಿ ವಿಧಾನಸೌಧ ತಂದಿದ್ದಾರೆ, ಅದಕ್ಕೆ ಅವರು ಜೀರೋ. ಮತ್ತೆ ಮುನಿಸಿಪಾಲ್ ಸ್ಟೇಡಿಯಂ, ನಮ್ಮ ಕೆಜಿಎಫ್ ಸ್ಟೇಡಿಯಂ ಇಲ್ಲ, ಅದು ತಂದಿದ್ದಾರೆ. ಅದಕ್ಕೆ 5 ಕೋಟಿ ಅನುದಾನದಲ್ಲಿ ತಂದಿದ್ದಾರೆ, ಅದಕ್ಕೆ ಅವರು ಜೀರೋ. ಯಾರು ಅರ್ಧಾಬರ್ಧ ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ರೋಡ್ಸು ಕೆಲಸಗಳು ಅದೆಲ್ಲ ಕಂಪ್ಲೀಟ್ ಮಾಡಿದ್ದಾರಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಅನ್ಪೀಟ್
ಮುಂದೆ ಮಾಡಿರೋರ ಅರ್ಧಂಬರ್ಧ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ ನೋಡಿ, ಅದಕ್ಕೆ ಅನ್ಫಿಟ್. ಇವಾಗ ಸಿ ಎಂ ಸಿ ಕಮಿಷನರ್ ಸರಿಯಿಲ್ಲ, ಲೂಟಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಯಾಕಂದ್ರೆ ಅವರು ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ, ಅವರ ಊರು ಬಿಟ್ಟು ಓಡಿಸ್ಬೇಕು. ಅದು ಎಂ ಎಲ್ ಎ ಓಬಾಕಲ ಸಚಿನರ್ ವಂದು 25 ಕೋಟಿ ರೂಪಾಯಿ 25 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಸೆಲ್ ಪಣ್ಣಿ ರೆನೋವೇಷನ್. ಅದೇ ಮಾದರಿ ಸ್ಟೇಡಿಯಂ ವಂದು ಅವರು ಪೀರಿಯಡ್ ಅದ ಸ್ಟೇಡಿಯಂ ಪಣ್ಣನ್ ಸೊಲ್ಲಿ ரெசர்வேஷன் பண்ணிட்டு இந்த சைடு கட்டுறதுக்கு ரெடி பண்ணாரு. அதுக்குள்ள பக்தவச்சலம் தா சின்ன சேரும் பிரசிடண்ட் ஆஃப் வைஸ் பிரசிடன்ட் போது நம்ம தேவராஜ் சார் இந்த கேடே சேர்மன் ரோட் சைடுல இருந்து இதெல்லாம் ரோடு பிராட் ஆகும் போது சரியாகும்னு இந்த ஸ்டேடியம் வந்து அந்த சைடு ஷிஃப்ட் பண்ணி அப்போ பர்மிஷன் வாங்கி பண்ணாரா என்னன்றது எங்களுக்கு தெரியாது. அவரு தான் இந்த சப்ஜெக்ட ஸ்டேடியம் வெட்டினது. இப்ப வந்து அது வந்து மேடம் வந்து ஸ்டேடியமா பண்ண பிறகு அது ரொம்ப அழகா தெரியுனால அவருக்கு அது ஏன்னா வருது போறது அப்படிதான் அவருக்கு அதை பார்த்துட்டு தீர்ணிக்க முடியல. இவங்களுக்கு டெவலப்மெண்ட் எங்க பாரு, சின்ன குழந்தைகளுக்கு பெரிய மட்டும் நெச்சு கூட நம்ம தான் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்றது இவருக்கு தீர்ணிக்க முடியாத ஏதோ பேசுறது. ஆனா அவர் நல்ல மாதிரி பேசுற மாதிரி எனக்கு தெரியல. அவர் கரெக்டா ஒரு எஜுகேட்டட் இருந்தா அவர் சப்ஜெக்ட் மேல பேசணும். சம்பந்தம் இல்லாத பேசுறது வந்து அவர் படிச்சுக்கிறாரா படிக்கலன்றதெல்லாம் நீங்க தான் அதுக்கு வந்து சொல்லணும். டெவலப்மெண்ட் பண்றது வந்து அன்பிட் மாரவாடி கடை உள்ள சென்டர்ல போய் மார்க் போட்டு கொடுக்கும்போது அப்போ கிட்டா பண்ணிய வேலை. இன்னைக்கு வந்து டபுள் ரோடுன்னு மழையில நனைஞ்சு டிசி வாதாடிட்டு இப்ப கூட ரிப்போர்ட் பண்ணுக்கிறாங்க மாரவாடிங்களா நீங்க எடுங்க டெவலப்மெண்ட் ஆகும் சொல்லி அது கோஆபரேட்ல பிம்ம உருகம் பேசுங்க கடைக்காரங்க ரிப்போர்ட் பண்ணுக்கிறாங்க ஒரு ரெண்டு அடி விடுங்க டெவலப்மெண்ட் ஆகட்டும். அந்த மாதிரி பிரியா பார் கிட்ட பிரைவேட் பில்டிங் எதுவுமே அடிக்கல, வெறும் கவர்மெண்ட் காம்பன் மோட்டிவிட்டு அச்சீவ்மெண்ட் பிரைவேட் பில்டிங் ஆயிடுக்கல. அப்போ அது காரணம் என்ன? கவர்மெண்ட் பில்டிங் மட்டும் அடிக்கலாம், டெவலப்மெண்ட் ரோடு அங்க மட்டும் போனா போதும். இங்க வேண்டாம். இப்ப அம்பேத்கர் பவன் கட்டினார் தேர்ட் கிளாஸ் ரோட்ல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஆயிடுது. ಸ್ನೇಹಿತರೆ, ಇಷ್ಟೊತ್ತು ನೀವು ನೋಡಿದ್ದು ಒನ್ ಪ್ರೊಫೆಷನಲ್ ಆನ್ಲೈನ್ ನ್ಯೂಸ್ ಚಾನಲ್ ವಿ ಟಿ ವಿ ನ್ಯೂಸ್. ಮರಿದ್ರೆ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಂಡು ಎಲ್ಲ ಸುದ್ದಿಗಳನ್ನು ಇನ್ಸ್ಟೆಂಟ್ ಆಗಿ ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ. ಫೇಸ್ಬುಕ್, ವಾಟ್ಸಪ್, ಟ್ವಿಟ್ಟರ್ ಹಾಗೂ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ನ ಲಿಂಕನ್ನು ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನಲ್ಲಿ ಪೇಸ್ಟ್ ಮಾಡಿದ್ವಿ. ಕ್ಲಿಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಫಾಲೋ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ ಎಲ್ಲ ಸುದ್ದಿ ಬಗ್ಗೆ. ಮುಂದಿನ ಸುದ್ದಿಯಲ್ಲಿ ನೋಡೋಣ. ಅಂಟಿಲ್ ದೆನ್, ನಮಸ್ಕಾರ.